ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு A1 ஈஸி குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச KFC ஸ்டைல் பாப்கார்ன் சிக்கன். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/4 கிலோ, மைதா 3 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 3 டேபிள் ஸ்பூன், அஜினமோட்டோ 1/4 ஸ்பூன் அளவுக்கு, முட்டை 2, மிளகாய் தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, சமையல் எண்ணெய் 5 குழிக்கரண்டி. KFC சிக்கன் செய்ய முதல்ல சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் 2 முட்டையை நல்லா பீட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், 2த்தையும் சேர்த்து ஊற வைங்க. இது 2த்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி மினிமம் 2 hours ஊற வைங்க. இதை நீங்கள் இன்றைக்கி ஊற வச்சு நாளைக்கு செஞ்சால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த சிக்கன் 2 hours ஊறிடுச்சு. இதில் நான் 3 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன், 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 ஸ்பூன் அளவு அஜினமோட்டோ, மிளகாய் தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ட்ரையாக மிக்ஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் போடுங்க. சிக்கன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம KFC ஸ்டைல் பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.